ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடிக்கிற சத்தம் கேட்டுருக்குல்ல, அது வந்து ஃபாரஸ்ட்டில் வந்து மூங்கில் வந்து தீ பிடிச்சி எரிஞ்சு அப்படி இருக்கும். அந்த மாதிரி வந்து இப்போ ஒரு பக்கம் எரிஞ்சிட்டு இருக்குது. அது வச்சு விட்டாங்களா அதே பரவச்சான்னு தெரில, ஆனால் நிறைய எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த சவுண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல தான் இப்போ பரவாயில்ல, கொஞ்சமாக தீ கொஞ்சம் கம்மியாயிருச்சு. மழை பெருசாக வரும். அந்த சவுண்டு பார்த்தீங்களா, கேட்டிங்களா? இருங்க, கார் போகிற சத்தமெல்லாம் கேட்டால் தெரியும். மூங்கில் வந்து எரிஞ்சால் இப்படி தான் சவுண்டு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுவான்னு நினச்சேன், அதான். ஓகே, பாய்.